6 மாசத்துல அப்ராட் போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ட்ரிபிள் இ, இசிஇ, மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ் அண்ட் எனி தி இன்ஜினியரிங் டிகிரி ஆர் டிப்ளமோ இது முடிச்சவங்க எல்லாருமே ஒரு 6 மாசத்துல அப்ராட் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வணக்கம் மக்களே, நான் கபிலன் குமரவடிவேல். ஸோ ஆல்ரெடி அப்ராடு போகணுங்கிறது தான் நிறைய பேர்த்தோட விருப்பம். சார் உடனே அப்ராடு போகணும் சார், இப்போ ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் படித்தா உடனே அப்ராட் போக முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறது. கமெண்ட்லேயும் சரி, ஃபோனில் பண்ணும்போதும் சரி, நேரில் பார்க்கும்போதும் சரி. ஓகே, ஸோ அப்போ எல்லாருக்குமே அப்ராடு போகிறதுக்கான ஒரு ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, ஓகே, இருக்கட்டும். இதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, ஹெச்விஏசி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹீட் வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதில் தான் ஹெச்விஏசி டெக்னீஷியனாக தான் நம்ம வந்து அப்ராட் போக போகிறோம். அதுவும் உடனே நடக்கவே நடக்காது. ஸோ இட் வில் டேக் மினிமம் ஆஃப் 6 months டைம். அதை நான் அஷ்யூர்டாக நாங்கள் கொடுப்போம். ஓகே, இது எப்படி நம்ம எடுக்கிறது, இந்த 6 மாதத்தில் எப்படி நம்ம இந்த ஹெச்விஏசி போகிறது அப்படிங்கிறதா, அப்ராட் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு ஹெச்விஏசினா ஹெச்விஏசி டெக்னீஷியனுக்கான ஒரு கோர்ஸ் வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங் இருக்கும், அது ஒரு 1 month ட்ரைனிங் முடிஞ்ச உடனே ஒரு 6 மாதம் இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணணும். விச் மீன்ஸ் லோக்கலில் சென்னைக்குள்ளேயோ இல்லை பெங்களூர்லையோ கோயம்புத்தூர்லையோ, ஸோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணணும் ஹெச்விஏசி டெக்னீஷியனாக. அதுக்கப்புறமா 6 மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு இன்டர்வியூ மூலயமா நாங்கள் கண்டக்ட் பண்ணி திருப்பி நாங்கள் வந்து அப்ராட் அனுப்பிச்சு விடுவோம். அப்ராட் வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரிஸ், சவுதி, துபாய், ஒமன், கத்தார், இந்த மாதிரியான எந்த கண்ட்ரி வேணாலும் இருக்கலாம். ஓகே சார், அப்ராடு போகிறோம், எவ்வளோ சார் சம்பளம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ஸோ இந்த இதுக்கு நீங்கள் ஹெச்விஏசி டெக்னீஷியனாக உள்ள இனிஷியலாக போகிறீங்க அப்படின்னா, ஃப்ரெஷராக போகிறீங்க அப்படின்னா அரௌண்ட் யூ வில் கெட் 35 to ஒரு 45 ரேஞ்சுக்குள்ளே இருக்கலாம் சேலரி. இந்தியன் மணியில் சொல்கிறேன், 35,000 45,000 உங்களுக்கு சேலரி இருக்கும். இங்கே ஒரு 6 மாதம் ட்ரைனிங் போகிறீங்க இல்லையா, இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் மாதிரி, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 to 15 ரேஞ்சுக்குள்ள சேலரி இருக்கும். சேலரி இங்கே டசன்ட் மேட்டர். ஒன்ஸ் இஃப் யூ கெட் எக்ஸ்பீரியன்ஸ், டெஃபினெட்லி யூ வில் கோ டு அப்ராட் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இதுக்குள்ள வாங்க. ஓகே, ஹெச்விஏசி டெக்னீஷியனா ஃபர்ஸ்ட் என்ன வேலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு தெரியணும். ஹெச்விஏசிங்கிறது என்னன்னா ஹீட் வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். நீங்க இந்த ஏசியோட கான்செப்ட் ஃபர்ஸ்ட் நல்லா தெரியணுங்க ஐயா. அந்த ஏசி எத்தனை வோல்டேஜ் வந்தால் வேலை செய்யணும் முதற்கொண்டு தெரியணும் ஃபர்ஸ்ட். அதான், ஸோ அந்த பேசிக் எலக்ட்ரிக்கல் ஒயரிங் தெரியணும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா அந்த இன்டோர் யூனிட் எப்படி வேலை செய்யுது, அவுட்டோர் யூனிட் அது கம்ப்ரஸர் வந்து எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது, இந்த ஹீட் டிரான்ஸ்ஃபர் தான் அதில் நடக்குது. அது எப்படி சில் ஏரை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது, அதுக்குள்ள என்ன மாதிரியான கேஸஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், அண்ட் தென் உள்ளுக்குள்ள உள்ள அந்த ரேடியேட்டர் மாதிரி இருக்கும், அது என்ன வேலை செய்யுது, காப்பர் டியூப்ல போட்டால் என்ன ஆகும், அலுமினியம் டியூப்ல போட்டால் இன்னைக்கு வரது எல்லாமே காப்பர் டியூப்ல வருது. ஸோ இந்த ஏசி வேலை செய்யலைன்னா வாட் இஸ் த பிரச்சனையா இருக்கும், எங்கிருந்து நம்ம ட்ரபிள் ஷூட் பண்ணணும், இது எல்லாமே பேசிக்ஸ் ஒயரிங் இருக்கும். இது எல்லாமே பேசிக்கான நார்மலாக ஜென்ரலாக நம்ம டொமஸ்டிக்ல இருக்கக்கூடியது. இது அப்படியே பெருசு பண்ணீங்கன்னா ஏர் ஹேண்ட்லிங் யூனிட், ஏஹெச்யூ, எஸ், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கேயாச்சும் ஏஹெச்யூ அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்த மாதிரி தெரில. மால்ஸு அண்ட் தென் ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஸோ இந்த மாதிரியான பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இந்த ஏசி, இந்த டக்டிங், இதுவே பெரிய விஷயம். ஸோ இந்த ரூம் இருக்குன்னா இந்த ரூமுக்கு எவ்வளோ பெரிய டக்ட் போடணும், எவ்வளோ ஏசி தேவைப்படும், எவ்வளோ காற்று தேவைப்படும். ஏன்னா இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்விஏசி சென்ட்ரலைஸ்டு ஏசின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் என்னன்னா ஏதோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் இருக்கும், ஓடிட்டு இருக்கும், அதுல இருந்து அந்த காற்று எல்லா பக்கம் கொண்டு வந்து அழகா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில இடத்துல பம்ப் பண்ணுவாங்க, சில இடத்துல அந்த காற்றை பம்ப் பண்ணாம கொண்டு வருவாங்க. அது நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் நான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரியான எல்லா டெக்னிக்கும் உங்களுக்கு தெரியணும். ஒரு டக்ட் எப்படி நம்ம பண்ணணும். இப்போ அதுல வந்து எனக்கு இந்த ரூம்ல மட்டும் ஏசி வரல சார்னு வாங்க, அப்போ அது என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நாம ட்ரபிள் ஷூட் பண்ணி ப்ராப்ளமாக கிளாரிஃபை பண்ணணும். ஸோ இதுதான் மேஜரான ஒரு ஹெச்விஏசி டெக்னீஷியனுக்கான ஒரு ஒர்க் ரோல். இந்த ஒர்க்கை பண்ணுறதுக்கான ஒரு ட்ரைனிங் தான். ஏசி ஃபுல்லாக கழட்டி பிரித்து மாட்டி தனித்தனியாக மாட்டுறது எப்படி, தனித்தனியாக ஃபர்ஸ்ட் அசம்பிள் பண்ணுறது எப்படி, பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கிருந்து நம்ம நூல் பிடிச்சி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தியரிட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் ஓரியன்டான ஒரு ட்ரைனிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடக்குது. இந்த ட்ரைனிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 13ஆம் தேதி வந்து இந்த ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 13/12/2023 டிசம்பர் 13ஆம் தேதி இந்த ஹெச்விஏசி டெக்னீஷியனுக்கான ஒரு
கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கோர்ஸ் சும்மா கிடையாது. ஏன்னா எல்லாரும் கோர்ஸ்னா ஏதோ வேற மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க. பட் இந்த ஹெச்விஎஸ்சிலாம் நீங்க போறீங்கன்னா 1 மாசம் ட்ரைனிங்ல உங்களுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு 6 மாசம் இன்டர்ன்ஷிப், அது மட்டும் இல்லாம அப்ராடு போறதுக்கான 6 மாசத்துல அப்ராடும் நீங்க போக முடியும். அந்த வாய்ப்பை நாங்க ஏற்படுத்தி கொடுக்குறோம் அஷ்யூர்டா. ஓகே, ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளவு சார் கேட்பீங்களா? 1 லட்ச ரூபா அப்படின்னா கட்டாயம். ஸோ இதனுடைய ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா தான். பட் இந்த 1 லட்ச ரூபாய் நீங்க இப்ப எடுத்த உடனே கொடுத்துட்டு என்ன சார் 1 லட்ச ரூபா கொடுத்து படிக்கிறான், நீங்க என்னன்னா இங்க வேலை வாங்கி தரீங்க அப்படின்லாம் கேட்பீங்க. அப்படிங்கறதுனால ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னா 30,000 அதுல நீங்க பே பண்ணணும். 30,000 நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க ட்ரைனிங் நாங்க கொடுப்போம். ட்ரைனிங் முடிச்சுட்டு சர்டிபிகேட்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு இங்க வந்து இன்டர்ன்ஷிப்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கொடுப்போம் லோக்கல்ல. ஒன்ஸ் நீங்க அப்ராட் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு அப்ராட்ல விசா டிக்கெட் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா அங்க சர்வீஸ் சார்ஜ் நம்ம ஒரு 70 ரூபாயாவது கொடுக்குற மாதிரி இருக்கும். சம்டைம் அது வந்து ஒரு ஃப்ரீ ரெக்ரூட்மெண்ட்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த காசும் கொடுக்க வேண்டாம். எஸ், வெறும் 30,000 நீங்க போக முடியும். இது டிபெண்ட்ஸ் ஆன் த கம்பெனி, டிபெண்ட்ஸ் ஆன் த கன்சல்டன்சி. அது அந்த டைம்ல நம்மளுக்கு எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான். பட் நீங்க திருப்பியும் சர்வீஸ் சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருந்தா ஒரு 50 70 ரூபா வரைக்கும் ஆகலாம். அதனாலதான் அதை முன்னாடியே நான் சொல்லிட்டேன். பட் இந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30,000 மட்டும்தான். இதுல அகாமடேஷன் நாங்க கொடுத்துருவோம். 1 மாசம் ஸ்டே பண்றதுக்கு அகாமடேஷன் கொடுத்துருவோம். ஸோ இந்த இன்டர்ன்ஷிப் அப்போ அகாமடேஷன் சார் டிபெண்ட்ஸ் ஆன் த கம்பெனி. எந்த கம்பெனி உங்களை அனுப்புறமோ அந்த கம்பெனி சில கம்பெனி கொடுப்பாங்க, சில கம்பெனி கொடுக்காமையும் இருப்பாங்க. ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் த கம்பெனியை பொறுத்து தான் அது அமையும். ஸோ இதான் இந்த கோர்ஸ். இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து அரியர் வச்சிருந்தா படிக்கலாமா சார்? படிக்கலாம். சரிங்களா? டிப்ளமோ கேண்டிடேட்ஸ் EEE, ECE, எனி டிப்ளமோ ஆர் டிகிரி கேண்டிடேட்டுக்கு ஆப்டான ஒன்று. நீங்கள் ஃபாரின் போகணும், பட் ஹெச்விஎஸ்சி டெக்னீஷியன் அது நீங்கள் வச்சுக்கோங்க, டெக்னீஷியன் தான் இப்போ ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் வந்து MEP டிசைன் அதெல்லாம் நீங்கள் போகணும், அந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இப்போ நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு ஃப்ரெஷரா MEP டிசைன் இன்ஜினியரை எங்க எடுக்கிறாங்கன்னு இன்னும் இது வரைக்கும் நான் கண்டுபிடிச்சனா எடுப்பேன். பட் நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க MEPல போகணும், MEP டிசைன்ல போகணும் அப்படின்னா டெஃபினட்டா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்க. ஹெச்விஎஸ்சி டெக்னீஷியனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம அதுக்குள்ள போக முடியும் அப்படிங்கறத நிறைய பேர் சொல்றாங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க. சரிங்களா? அதனால நீங்க ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள போய் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுங்க. இதை பேஸ் பண்ணி நீங்க அடுத்து ஹெச்விஎஸ்சி டிசைனோ இல்ல MEP டிசைனோ படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுடைய இந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான் அங்க வந்து பெருசா பேசப்படும். அங்க வந்து நீங்க டிசைனுக்குள்ள போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த HVAC கோர்ஸை பத்தின ஜாப்பை பத்தின எந்த டவுட் கிளாரிபிகேஷன் இருந்தாலும் யூ கேன் கான்டாக்ட் மீ. மை நம்பர் இஸ் இன் டிஸ்கிரிப்ஷன். தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணி கூட நீங்க கேட்கலாம். இந்த கோர்ஸ்ல வில்லிங்கா இருக்கு அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க, இதை பத்தி உன்ன தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க், ஜாப் என்கொயரி ஃபார்ம் ஒன்று கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த என்கொயரி ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்க சொல்றோம். வேற என்ன, அவ்வளவுதான். வேற எந்த டவுட்னாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூ ஸோ மச். புரியல, எவன் சொன்னா மெக்கானிக்கல் படிச்சு நீ மிஷின் ஓட்டுறது மட்டும்தான் வேலையா? ஆயில் அண்ட் கேஸ் அண்ட் பவர் செக்டர்ல நம்மளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறைய இருக்கு, அதுக்கான growthம் இருக்கு. இந்த ஃபீல்ட்ல என்டர் ஆகிறதுக்கான ஒரு கோர்ஸ் தான் CQI, சர்டிஃபைட் குவாலிட்டி இன்ஸ்பெக்டர். இந்த CQI கோர்ஸ்ல இண்டஸ்ட்ரியல் ஓரியன்டட் பிராக்டிக்கலான ஒரு ட்ரைனிங் தான் நம்ம MECல கற்றுக் கொடுக்குறோம். 30 நாள் ட்ரைனிங். சும்மா ட்ரைனிங் மட்டும் இல்ல, கையோட வேலையை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். இந்த கோர்ஸை என்ரோல் பண்றதுக்கு மேலும் நம்மளுடைய மற்ற கோர்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு meccoimbatore.com விசிட் பண்ணுங்க.